channel. Today நம்ம சேனல்ல தாபா, ரெஸ்டாரண்ட், ஸ்ட்ரீட் சைட்லலாம் சாப்பிடக்கூடிய சூப்பரான சைனீஸ் எக் நூடுல்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற ரெகுலரான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான ஸ்பைசியான எக் நூடுல்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸில் இருக்கக்கூடிய சைனீஸ் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இது 200 கிராம். ஆனால் நான் யூஸ் பண்ண போகிறது 100 கிராம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த நூடுல்ஸை வேக வைக்கிறதுக்காக அகலமான பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீர் ஓரளவு இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து நம்ம நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்கும் போது நமக்கு நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு கிடைக்கும். நூடுல்ஸ்க்கு தேவையான அளவுக்கு 1/4 டீஸ்பூன் மட்டும் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணீர் இன்னும் கொஞ்சம் தலபுலன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நூடுல்ஸ் வாங்கும்போது அந்த பேக்கெட்டோட பேக் சைட்லேயே யூசர்ஸ் ஆஃப் மெத்தடில் கொடுத்துருப்பாங்க எத்தனை நிமிஷம் இதை வேக வைக்கணும்னு. நான் வாங்கினா இந்த பேக்கெட்டில் இதை 3 மினிட்ஸ் மட்டும் இதை வேக வச்சாலே போதும்னு கொடுத்துருந்தது. ஸோ நான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஃபாலோ பண்ணுறேன். இதை நான் 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு இந்த நூடுல்ஸ் நல்லா சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஸ்டிக் யூஸ் பண்ணி லைட்டாக மட்டும் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நூடுல்ஸ் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த வாட்டரெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வடித்து எடுத்துகிட்டு நல்லா சில் வாட்டர் யூஸ் பண்ணி லைட்டாக மட்டும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த நூடுல்ஸை ஒரு டைம் மட்டும் பச்சை தண்ணி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ ஒரு உதிரியாக இருக்குது பாருங்கள். அதே டைமில் நூடுல்ஸும் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு சைடு நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். நூடுல்ஸ்க்கு தேவையான இந்த வெஜிடபிள்ஸ் நான் எடுத்திருக்கேன். வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை குடைமிளகாயில் 1/4 பகுதி மட்டும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மினி சைஸ் கேரட்டை நீளமாக எடுத்திருக்கேன். ஒரு சின்ன முட்டைக்கோஸில் 1/4 அளவு மட்டும் இந்த மாதிரி நீளமாக திருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதே சைஸில் நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 100 கிராம் நூடுல்ஸ்க்காக நான் இன்றைக்கி 2 முட்டை யூஸ் பண்ண போகிறேன். 2 முட்டையை நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையில் நீங்கள் உப்பு சேர்க்காதீங்க. ஏன்னா நம்ம நூடுல்ஸ் வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்தும் போதும் உப்பு போட போகிறோம். அதனால் இந்த மாதிரி முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிட்டு நல்லா இதையை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தாபா ஸ்டைலில் நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு முக்கியமானது இந்த அகலமான கடாய் தான். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அகலமான கடாய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சட்டி எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இது நல்லா நமக்கு காஞ்சி வரட்டும். இன்னும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் எக்ஸஸாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டீஸ்பூன் வரையிலும் இருக்கக்கூடிய சமையல் ஆயில் தான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நமக்கு நல்லா ஹீட் ஆகி வரட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த 2 முட்டை கலவையும் இது கூட சேர்த்துக்கலாம். முட்டை கலவை சேர்க்கும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த முட்டை நமக்கு எண்ணெயோடு சேர்ந்து நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி வெந்து வரட்டும். 1 நிமிஷம் வரையிலும் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த முட்டையை நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா நல்லா அகலமான கரண்டி இருந்தால் அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி முட்டையை லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. இப்போ நம்மளோட முட்டை எல்லாமே கார்னரில் வெந்திருக்கும். நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் வேகாமல் இருக்கும் போதே இந்த முட்டையை இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி நல்லா இதையை கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சின்ன சின்ன பீசஸாக அந்த முட்டை எல்லாமே நமக்கு உடஞ்சி வரும். நம்மளோட முட்டை எல்லாமே இந்த மாதிரி சின்ன பீஸாக கொண்டு வந்தாச்சு. இப்போ இது சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஆனியனை இது கூட சேர்த்துக்கலாம். ஆனியனை சேர்த்துட்டு ஒரு 2 பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடைமிளகாயை இது கூட சேர்த்துக்கலாம். குடைமிளகாயும் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா போட்டு பெரட்டி விடுங்க. கடாயோட ஃபுல்லாக வர மாதிரி இதையை சுற்றியும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட், முட்டைக்கோஸ் இது 2யுமே இதில் சேர்த்துக்கலாம். காயை சேர்த்ததுக்கப்புறமா இதையை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வரையிலும் இந்த வெஜிடபிள் நல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து கண்டினியூவாக அந்த 2 நிமிஷமும் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். காய் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா இதை லைட்டாக மட்டும் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு மசாலாஸ் எல்லாமே இப்போ நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோட அளவுகள் எல்லாமே 100 கிராம் நூடுல்ஸ்க்கு உண்டான அளவுகள். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, சேம் அதே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணாதனால அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நூடுல்ஸை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நூடுல்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வினிகர் இருந்தால் அதையும் நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வினிகருக்கு பதிலாக தான் நான் இந்த லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதையை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அடுத்து இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த நூடுல்ஸை நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்பீடாக இந்த நூடுல்ஸை நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம் லெவல் பண்ணிவிட்டு நம்ம கடாய் ஃபுல்லாக வர மாதிரி இந்த நூடுல்ஸை நல்லா போட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் வரையிலும் நூடுல்ஸை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கனாலே போதும். நம்ம சேர்த்துன மசாலா சாஸ் எல்லாமே நமக்கு நூடுல்ஸோட ஒன்றா ஒட்டி வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சுவையான தாபா ஸ்டைல் எக் நூடுல்ஸ் செம்மையாக வீட்டிலையே ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி நூடுல்ஸை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் இனிமேல் நீங்கள் தாபாக்கோ ரெஸ்டாரண்ட்க்கோ இல்லை ஸ்ட்ரீட் சைடோ போய் சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டிலையே ரொம்ப சூப்பராக சுவையாக செம்மையாக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கூடவே ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற ரெகுலரான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.